எல்லாருக்கும் வணக்கங்க. ஒரு சின்ன பதிவு செவ்வாழையை பற்றி. இந்த செவ்வாழை செடி வந்து இப்போ நான் வாங்கினேங்க. எப்போதும் வண்டியில் கொண்டுக்கிட்டு வருவாங்க. அப்படியே ஒரு ரவுண்ட்ஸ் வருவாங்க. அந்த நேரத்தில் முன்னாடி 2 திருப்பம் வந்தாங்க. நான் இப்போ வேலை பார்த்துக்கிட்டு இருந்ததுனால முடியல. ஆனால் இப்போ அதை வேலையெல்லாம் போட்டுட்டு போய் வாங்கிட்டேங்க. ஏன்னா இந்த செவ்வாழையோட மகத்துவம் அப்படிப்பட்டதுங்க. இதை நம்ம வந்து வாங்கி பதியம் போட்டு வச்சிட்டோம்னா நல்லா வளர்ந்துருங்க. இடையில கொஞ்சம் பூ தள்ள போகிற நேரத்தில் கொஞ்சம் பூச்சி தாக்குதலுக்கு உட்படுது. அப்போ வந்து நம்ம கொஞ்சம் பூச்சி மருந்து, அதுக்கு தேவையான என்ன பெஸ்டிசைடோ அதை நம்ம கொஞ்சம் ஸ்ப்ரே பண்ணி விட்டோம்னா நல்லாயிடுங்க. எங்கள் வீட்டில் முன்னாடி வாங்கி போட்டது வந்து ஒரு பெரிய தார், ரொம்ப அருமையான தாருங்க. ஒரு தாரே 1000 ரூபா 1500 அந்த மாதிரிலாம் விற்கிறாங்க. அந்த மாதிரி நம்ம இது பண்ணிக்கலாம். நம்ம செவ்வாழை சாப்பிட்றது ரொம்ப ரொம்ப பயன் தரக்கூடியதுங்க. இப்போ சர்க்கரை பேஷண்ட்டு கூட செவ்வாழையே சாப்பிட்லான்னு டாக்டர் சொல்கிறாங்க. பிபி பேஷண்ட்டுக்கு ரொம்ப அருமையான உணவு. அதே மாதிரி இப்போ நம்ம மோஷன் போகலைன்னா அந்த செவ்வாழையை சாப்பிட்டோம்னா தாராளமாக போயிடுங்க. இது ஒரு பெரிய வரப்பிரசாதங்க. நம்ம சாப்பாட்டுக்குமே 2 செவ்வாழை பழத்தை சாப்பிட்டோம்னா போதும். ஆனால் காலையில் வந்து வெறும் வயிற்றில் நம்ம வந்து வாழைப்பழத்தை சாப்பிடக்கூடாது. ஏன்னா பொட்டாசியம் அதிகம் இருக்கும் வாழைப்பழத்தில். அப்போ வந்து நம்ம வெறும் வயிற்றில் வாழைப்பழம் நேரடியாக நமக்கு செல்லும்போது நேராக மூளைக்கு தாங்க போகும். மூளையை தான் பவர்ஃபுல்லாக்கும். அப்போ வந்து நமக்கு வந்து கொஞ்சம் சிறு தடுமாற்றம் அதெல்லாம் கூட ஏற்படும். பொட்டாசியம் அதிகமான அந்த மாதிரி சட்டனாக ஏறும்போது அந்த மாதிரி இருக்குமா. அதனால் வெறும் வயிற்றில் காலையில் வாழைப்பழம் சாப்பிட வேணாம். நைட்டு ஒன்று சாப்பிட்லாம், காலையில் சாப்பிட்ட பிறகு சாப்பிட்டுக்கலாம். ரொம்ப அருமையான உணவுங்க. இந்த செடியை அதுக்கு தாங்க நான் வாங்கினேன். இதை வந்து இப்போயே இந்த மழை காலத்திலே பதியம் போட்டால் தான் நல்லா தளர்ந்து வளர்ந்துடுங்க. தண்ணியும் கொஞ்சம் குறைச்சலாக நம்ம பயன்படுத்தி ஊற்றிக்கலாம். முன்னாடி ஒன்று கூட அமேசானில் தான் இது வந்து இப்போ வந்து இந்த செவ்வாழை கன்று நான் வாங்கின ரேட்டு வந்து 120 ரூபாய்க்கு கொடுத்தாங்க. ஆனால் வெளியில் போய் வாங்கினோம்னா 150 ரூபா ரேட்டுக்கு தான் கொடுக்குறாங்க. நான் அமேசானில் கூட ஒன்று வாங்கினேங்க. அதுவும் 150 ரூபாய்க்கு தாங்க, சார்ஜோடு சேர்த்து. அது வந்து விதையிலேருந்து போட்டிருப்பாங்க போல இருக்குது. அது துக்குனூண்டு ஒரு சின்ன ஒரு ஜானில் தான் இருந்துச்சு. அதே கூட நான் பதியமிட்டு நல்லா பெருசாக வளர்த்து கொண்டு வந்துட்டேன். அதுக்கு பிறகு அதை பதியம் நம்ம வந்து அதை நட்ட பிறகு அது வந்து அப்படியே என்னமோ 2 நாள் தண்ணி இல்லாமல் போனோடனே கொஞ்சம் வாடி வந்துட்டு, அதுக்கு பிறகு இது பண்ணால் அது வரலைங்க. இதை எல்லோரும் பயன்படுத்துங்க. இந்த மாதிரி வாங்கி போட்டு வீட்டிலையே அழகுக்கும் இருக்கும், எல்லாத்துக்குமா பயன்படுத்திக்கலாங்க. எல்லாம் முயற்சி பண்ணி பாருங்கள். நன்றி. எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நிறைய பார்க்குறவங்களே சப்ஸ்கிரைப் பண்ணாலே போதுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிவிடுங்க. ரொம்ப தேங்க்ஸுங்க.